नमो आंजनेयम् नमो दिव्यकायम् नमो वायुपुत्रम् नमो सूर्यमित्रम् नमो निखिल रक्षाकरम् रुद्र रूपम् नमो मारुतिम् कामदूतम् नमामि नमो वानरेशम् नमो दिव्यभासम् नमो वज्रदेहम् नमो ब्रह्मतेजम् ओम नमो वेंकटेशाय कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरं आरुह्य कविता शाखां वंदे वाल्मीकि कोकिलं श्रीराघवं दशरथात्मजमप्रमेयं सीतापतिं रघुकुलान्वयरत्नदीपं आजानुबाहुमरविन्ददलायताक्षं रामं निशाचर विनाशकरं नमामि मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि आदिवराह क्षेत्रत्तिल अखिलांड कोटि ब्रह्मांड नायकन त्रिवेंगडमुडैयानुडैय सन्निधियिल तिरुमलैयिल उलग जनंगल एल्लोरुम नन्राग इरुक्क वेंडुम एन्ट्र उद्देशत्तिल तिरुमला तिरुपति देवस्थानत्तुडैय आध्वर्यत्तिल नाम नित्यम इंद नादनीराजन मंडपत्तिल सुंदरकांडम पारायणम सेय्दुकोंडिरुक्किरोम इंद्र सनिक्कयमै विशेषमाग श्री वेंकटेश्वर अष्टोत्तरत्तयम नाम इप्पोदु पारायणम पण्णप्पोगिरोम यथाविधियाग धन्वंतरी महामंत्र जपम नवग्रह प्रार्थने क्षमा प्रार्थने भगवत समर्पण कड़सिल त्रिवेंगडमुडैयानुडैय मंगलाशासनत्तुडन नाम इंत्रैय पारायणत्तै मुडित्तुकोल्ल पोगिरोम भक्तर्गळे इप्पोदु धर्मगिरि वेदपाठशाले आचार्य सार्वभौमर ब्रह्मश्री शिवसुब्रह्मण्य अवधानि संकल्पत्तुडन अंद सुंदरकांड पारायणत्तै सेयवेक्कपेगिरार नामं अवरणं सेर्ंदु सुंदरकांडं पारायणं नाम पण्णलाम गुरुर् ब्रह्मा गुरुर् ब्रह्मा गुरुर् विष्णुः गुरुर् विष्णुः गुरुर् देवो गुरुर् देवो महेश्वरः महेश्वरः गुरुः साक्षात् गुरुः साक्षात् परं ब्रह्मा परं ब्रह्मा तस्मै तस्मै गुरवे नमः श्री गुरवे नमः श्री वेंकटाचलाधीशं श्री वेंकटाचलाधीशं श्रीयाध्या ध्यासितवक्षसं श्रितचेतनमन्दारं श्रीनिवासमहं भजे श्रीनिवासमहं भजे अथ संकल्पः अथ संकल्पः श्रीमतु श्रीमतु आदिवराहक्षेत्रे आदिवराहक्षेत्रे विराजमानस्य विराजमानस्य अखिलाण्डकोटि अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायक ब्रह्माण्डनायकस्य पद्मावती जाने श्री पद्मावती जाने भगवतः भगवतः वेंकटेश्वरस्वामिनः श्री वेंकटेश्वरस्वामिनः सन्निधौ सन्निधौ धर्मविग्रहस्य धर्मविग्रहस्य श्री रामचन्द्र प्रभो पादसेवकस्य पादसेवकस्य हनुमतः प्रसादेन अस्मिन् अस्मिन् भुवने भुवने शूचिका शूचिका कृमिजनिता कृमिजनिता समस्त समस्त दुष्प्रभाव दुष्प्रभाव निर्मूलनद्वारा निर्मूलनद्वारा सर्वेषां सर्वेषां आस्तिकमहाजनानां आस्तिकमहाजनानां सर्वविधा सर्वविधा सुस्थिरता स्थिरता सिद्ध्यर्थं सिद्ध्यर्थं विद्या विद्या वित्त वित्त व्यापार व्यापार देश देश रक्षणादि रक्षणादि रंगेषु रंगेषु सर्वतोमुख सर्वतोमुख अभिवृद्धि अभिवृद्धि द्वारा द्वारा श्रीरामराज्यस्य श्रीरामराज्यस्य पुनः पुनः व्यवस्थापना
व्यवस्थापनार्थम् व्यवस्थापनार्थम् सद्भावानां सद्भावानां सत्संकल्पानां सत्संकल्पानां सत्कार्याणाञ्च सत्कार्याणाञ्च सर्वतोमुखा सर्वतोमुखा विजया विजया सिद्ध्यर्थम् सिद्ध्यर्थम् भारतवर्षस्य भारतवर्षस्य अभिवृद्धौ अभिवृद्धौ निमग्नानां निमग्नानां अधिकारिणां अधिकारिणां सैनिकानां सैनिकानां कर्षकवणिगादीनां कर्षकवणिगादीनां उपाध्याय उपाध्याय वैज्ञानिक वैज्ञानिक वैद्यादीनाञ्च वैद्यादीनाञ्च सर्वेषां सर्वेषां कुटुम्बानां कुटुम्बानां आयुरारोग्य आयुरारोग्य ऐश्वर्य ऐश्वर्य सद्बुद्धि इत्यादि सद्बुद्धि इत्यादि सर्वशुभफल सर्वशुभफल प्राप्त्यर्थम् प्राप्त्यर्थम् श्रीरामचन्द्र श्रीरामचन्द्र रूपान्तरस्य रूपान्तरस्य श्रीमतो श्रीमतो वेङ्कटेश्वर वेङ्कटेश्वर परब्रह्मणः परब्रह्मणः श्रीमतो श्रीमतो आञ्जनेयस्य च आञ्जनेयस्य च परिपूर्ण परिपूर्ण अनुग्रह अनुग्रह सिद्ध्यर्थम् सिद्ध्यर्थम् श्रीमतो श्रीमतो वाल्मीकि वाल्मीकि रामायण रामायण अन्तर्गते अन्तर्गते सुन्दरकाण्डे सुन्दरकाण्डे यथाशक्ति यथाशक्ति द्वितीय सर्ग द्वितीय सर्ग लोकपारायणम् लोकपारायणम् श्रीधन्वन्तरि श्रीधन्वन्तरि मन्त्रपारायणम् मन्त्रपारायणम् श्रीवेङ्कटेश्वर श्रीवेङ्कटेश्वर अष्टोत्तरशतनाम अष्टोत्तरशतनाम स्तोत्रपारायणञ्च स्तोत्रपारायणञ्च अन्योन्य अन्योन्य साहाय्येन साहाय्येन आचार्यमुखेन आचार्यमुखेन करिष्यामहे करिष्यामहे श्रीरामप्रार्थना श्रीरामप्रार्थना रामाय रामाय रामभद्राय रामभद्राय रामचन्द्राय रामचन्द्राय वेधसे वेधसे रघुनाथाय रघुनाथाय नाथाय नाथाय सीतायाः सीतायाः पतये नमः पतये नमः श्री आञ्जनेय प्रार्थना श्री आञ्जनेय प्रार्थना गोष्पदीकृत गोष्पदीकृत वाराशिम् वाराशिम् मशकीकृत मशकीकृत राक्षसम् राक्षसम् रामायण महामाला रामायण महामाला रत्नं वन्दे रत्नं वन्दे अनिलात्मजम् अनिलात्मजम् श्रीवाल्मीकि प्रार्थना श्रीवाल्मीकि प्रार्थना पूजन्तम् पूजन्तम् राम रामेति राम रामेति मधुरम् मधुरम् मधुराक्षरम् मधुराक्षरम् आरुह्य आरुह्य कविता शाखाम् कविता शाखाम् वन्दे वन्दे वाल्मीकि कोकिलम् वाल्मीकि कोकिलम् श्री हनुमते नमः श्री हनुमते नमः अथ अथ सुन्दरकाण्डे सुन्दरकाण्डे द्वितीय सर्गः द्वितीय सर्गः பக்தர்களே, சுந்தரகாண்டத்தில் முதல் சர்க்கத்தை நாம் பாராயணம் பண்ணினோம். இப்போது இரண்டாவது சர்க்கம், அதாவது ஆஞ்சநேயருடைய வைபவம் என்று சொல்லலாம். இப்போது அந்த சீதா பிராட்டியை தேடுவதற்காக சத யோஜனங்களை தாண்டி ஆஞ்சநேயர் அந்த லங்காபுரிக்கு பிரவேசம் பண்ணினார். அந்த லங்காபுரியுடைய வைபவத்தை நாம் நேற்றும் அந்த ஸ்லோகங்களில் பார்த்தோம். இப்போதும் அந்த ஆஞ்சநேயர் அந்த சீதா பிராட்டியை எப்படியாவது பார்க்க வேண்டும் நினைக்கிறாள். அந்த விஷயமாக வால்மீகியுடைய வாக்கியங்களை நாம் இப்பொழுது நினைத்துக் கொண்டு பிறகு நாம் பாராயணம் பண்ணுவோம். யாவத் ஜானாமி வைதேஹீம் யதி ஜீவதி வானவா தத்ரைவ சிந்தயிஷ்யாமி த்ருஷ்ட்வா தாம் ஜனகாத்மஜாம். அந்த லங்காபுரிக்கு
வந்த அந்த ஆஞ்சநேயர், முதலில் நான் அந்த சீதா பிராட்டியை பார்த்த பிறகு நாம் எல்லா எல்லாவற்றையும் நான் சிந்தனை பண்ணணும் என்று நினைக்கிறார். யாவஜ்ஜானாமி வைதேஹீம் வைதேஹீம் ஜீவதி எதிவா ந யாவதே ஜானாமி. அந்த சீதா பிராட்டி அதாவது ஜனகரின் பெண்ணான வைதேகியை பிழைத்திருக்கிறாளா அல்லது இல்லையா என்பதை நான் தெரிந்து கொள்கிறேன் என்கிறார் ஆஞ்சநேயர். பிறகு தாம் திருஷ்டுவா தத்ரைவ சிந்தயிஷ்யாமி, அவளை கண்டுகொண்ட பிறகு நான் அப்போதே நான் சிந்தனை செய்கிறேன். அதற்கு பிறகு அந்த சீதா பிராட்டியை எப்படி இங்கிருந்து மீட்டுக் கொண்டு நாம் அந்த ராமரிடம் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று ஆஞ்சநேயர் நினைக்கிறார். பிறகு தத்ச சிந்தயாமாச முகூர்த்தம் கபி குஞ்சரா கிரிஷ்ருங்கே ஸ்திதஸ்தஸ்மின் ராமஸ்யாப்யுதேரதஹ. ராமருக்கு நல்லது ஏற்பட வேண்டும். ராமஸ்ய ஸ்ரீ ராமருடைய நன்மையில் அத்யுதய ரதஹாசா ஏகாக்ர சித்தனான அந்த கபிகுஞ்சரா ஆஞ்சநேயர் ராமருக்கு எப்படியாவது உதவணும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற ஆஞ்சநேயர் தஸ்மின் கிரிஷ்ருங்கே ஸ்திதா அந்த மலையின் உச்சியில் இருந்து கொண்டு ததஹா முகூர்த்தம் சிந்தயாமாச இப்படி ஆலோசனம் பண்ணிக்கொண்டே இருந்தார் ஆஞ்சநேயர். எப்படியாவது ராமருக்கு நான் நன்மை செய்ய வேண்டும், என்னுடைய உபகாரம் ராமரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நினைத்தார் ஆஞ்சநேயர். பிறகு அனேன ரூபேன மயான சக்யா ரக்ஷசாம் புரி பிரவேஷ்டும் ராட்சசை குப்தா குரூரைஹி பல சமன்விதைஹி. ஆனால் அந்த லங்காபுரி எப்படி இருக்கின்றது என்றால் குரூரைஹி குரூரமான ராட்சசர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தயா தாட்சண்யம் நன்மை தீமை எதுவுமே தெரியாது, ஒரு தீமை மாத்திரம்தான் தெரியும். பலசமன்விதை அவர்கள் தன்னுடைய பலத்தை பெருத்து கொண்டிருக்கிறார்கள். பலசமன்விதை நல்ல பலம், எதற்காக? நல்லதற்காக என்றால் இல்லை, கெடுவதற்காக. யாரையாவது நாம் ஏதாவது ஹிம்ச பண்ணலாம் என்ற நினைப்பில் இருக்கின்றவர் அந்த ராட்சசர்கள். ராட்சசை குப்தா அப்படிப்பட்ட ராட்சசர்களினால் ரட்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த லங்காபுரி ரக்ஷசாம்புரி அந்த ராட்சசபுரி என்று சொல்லலாம் என்று வால்மீகி பகவான் ரக்ஷசாம்புரி மயா அனேன ரூபேன பிரவேஷ்டன்ன சக்யா. நானே இதே ரூபத்தில் என்னுடைய பர்வதமான ஒரு ரூபத்தை நான் சிறுகளவாக ஆக்கிக்கொண்டேன், இருந்தாலும் இதே ரூபத்தில் வானரூபத்தில் என்னால் போக முடியுமா என்றால் போக முடியாது. ஏனென்றால் அவர்கள் பலவான் வீரியவான் எல்லாமே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இடத்தில் மயானேன ரூபேன பிரவேஷ்டம் ந சக்யா, இப்படி என்னால பிரவேசம் பண்ண முடியாது, இந்த லங்காபுரியில் போய் அந்த சீதா பிராட்டியின் தேடவும் முடியாதல்லவா என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார் ஆஞ்சநேயர். பிறகு உக்ரோஜ உக்ரௌஜ சோ மகாவீர்யா பலவந்தஸ்ச்சராட்சசா வஞ்சனீயா மயா சர்வே ஜானகீம் பரிமார்கதா. அந்த ஜானகீம் பரிமார்கதா ஜானகிய அந்த சீதா பிராட்டியை தேடுகிற விஷயத்தில் வஞ்சனீயா மயா நான் இவர்களை ஏமாற்றிவிட்டு நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார் ஆஞ்சநேயர். ராட்சசா சர்வே உக்ரௌஜசா அந்த ராட்சசர்கள் எல்லோரும் பேராண்மையை உடையவர்கள், பலவந்தா பலசாலிகள், மகாவீர்யாக மிக்க வீரியம் உள்ளவர்கள், ஜானகீம் பரிமார்கதா மயா வஞ்சனீயா. இப்படி இவாளோடு யுத்தம் போட்டு நான் ஜெயிக்க முடியுமா என்றால் முடியாது. இருந்தாலும் நான் வஞ்சனீயாமயா அவர்களை ஏமாற்றிவிட்டு நான் ஜானகியை பார்த்தாகணும் என்று நினைத்தார் ஆஞ்சநேயர். பிறகு லக்ஷ்யாலக்ஷேண ரூபேண ராத்திரை லங்காபுரிமயா பிரவேட்டும் ராத்த காலமே கிருத்தியம் சாதயுதும் மகது. இப்படி அந்த ஆஞ்சநேயர் லங்காபுரிமயா அலக்ஷேண ரூபேண அந்த லங்காபுரியில் நான் அலக்ஷியமான அதாவது சூக்ஷ்ம ரூபமான ஒரு ரூபத்தில்
கண்ணுக்கு புலப்படாத ஒரு ரூபத்தில் நான் உள்ள போக வேண்டும். அலக்ஷேன ரூபேன ராத்திரி லக்ஷ்யா மகதே, ராத்திரி வேளையில் சொல்ல வேண்டும். லட்சியத்தில், அதாவது மகத்து லட்சியம் நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன், அந்த ராமபிரானுடன் அந்த சீதா பிராட்டியை கொண்டு ஒப்படைக்கிறேன் என்று. மகத்கிருத்யம் சாதயிதும் பிரவேட்டம் மே பிராப்த காலம், நான் மகத்தான ஒரு காரியத்தை செய்வதற்கு இதுதான் சரியான காலம், இதுதான் சரியான சமயம் என்று நினைத்தார் ஆஞ்சநேயர். தாம் புரியும் தாதிருஷீம் திருஷ்டா துராதர்ஷாம் சுராசுரை ஹனுமான் சிந்தையாமாச வினிஸ்வஸ்ய முஹுர்முஹு. சத யோஜனங்களை தாண்டிய அந்த ஆஞ்சநேயர் அனிஸ்வஸ்ய என்றார் வால்மீகி பகவான், அதாவது பெருமூச்சு விடலை அந்த ஆஞ்சநேயர் இந்த சமுத்திர உள்ளங்கனத்துக்கு என்று. ஆனால் இந்த இடத்தில் வினிஸ்வஸ்ய முஹுர்முஹு, ஆஞ்சநேயர் பிறகு பிறகு பெருமூச்சு விட்டுண்டே இருக்காராம். ஏனென்றால் இது நல்ல காரியம், எப்படி ஜாக்கிரதையாக பண்ணிவிட வேண்டும் என்று நினைப்பேன். சுராசுரைஹி துராதர்ஷம் தாதிருஷீம் புரீம் சுர அசுரைஹி, அதாவது தேவதர்களாகட்டும் ராட்சசர்களாகட்டும் யாராவது இருக்கட்டும், லங்காபுரிக்கு வேறாக யாராக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் துராதர்ஷ்டம் பிரவேஷ்டம் அசக்யா, இந்த இடத்தில் உள்ளே நுழைய முடியாது. அப்படிப்பட்ட புரீம் ஹனுமான் திருஷ்டுவா முஹுர்மு, அதை பார்த்த ஹனுமான் முகர்முகு நிஸ்வஸ்ய, பிறகு பிறகு அவர் மூச்சு பெருமூச்சு விட்டு கொண்டே இருக்கிறார். சிந்தையாமாச, சரி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்று அவர் சிந்தனை பண்ணிக்கொண்டே இருந்தார் அந்த ஆஞ்சநேயர். பிறகு கேனோபாயேன பஸ்யேயம், எந்த உபாயத்தினால் அந்த சீதா பிராட்டியை பார்க்க முடியும் என்று நினைத்தார். மைதிலீம் ஜனகாத்மஜாம், அந்த ஜனகராஜனுடைய புத்திரியான அந்த மைதிலிய மிதிலா நகரத்துக்கு சேர்ந்த அந்த சீதா பிராட்டியை கேன உபாயேன பஸ்யேயம், சரி என்னதான் உபாயம் இருக்கு, எப்படிதான் என்னால் பார்க்க முடியும். அதிருஷ்டோ ராட்சசேந்திரேன ராவணேன துராத்மனா, ஏன் சாதாரணமாக போய் பார்க்கலாமே, இது நம்மிடமே என்று நினைக்கலாமா என்றால் இல்லை என்கிறார் வால்மீகி பகவான். துராத்மனா ராவணேன, நல்ல ஆத்மா கிடையாது, நல்ல ஆத்மாவாக இருந்தால் அந்த சீதா விராட்டியை கொண்டு வந்திருக்க மாட்டார் ராவணன். ஆனால் துராத்மனா ராவணேன, அவர் யார் என்றார், ராட்சசேந்திரேன, அவர் ராட்சசாலுக்கு இந்திரனா இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ராவணாசுரனன் இந்த பரிபாலனம் பண்ணுகிற சமயத்தில் நான் எப்படி அவருக்கு காணப்படாத அதிருஷ்டா, அந்த ராவணாசுரனுக்கு காணப்படாத நான் அந்த மைதிலியை எப்படி தேடுவேன் என்கிறார் ஆஞ்சநேயர். நவினச்சேத் கதம் காரியம் ராமஸ்ய விதிதாத்மனஹ ஏகமேகஸ்ய பஸ்யேயம் ரஹிதே ஜனகாத்மஜாம். பிறகும் ஆஞ்சநேயர் மிகுந்த துக்கத்தை அடைகிறார். ஏனென்றால் யாராவது ஒத்தரை மாத்தம் பார்த்தால் முடியுமா, ஒத்தரை விட்டு ஒத்தரை இருக்க மாட்டாரே, இப்படியும் நான் தனிமையா இருக்கிற அந்த சீதா பிராட்டியை பார்க்க முடியுமா, பார்க்க கொள்ளுமா என்று நினைக்கிறார். விதிதாத்மனஹா, பிரமாணம் செய்து கொடுத்திருக்கிறேன், நான் சீதா பிராட்டியை கொண்டு வருகிறேன் என்று. விதிதாத்மனஹா ராமஸ்ய காரியம், அது ராமனுடைய காரியம். ந விநஷ்யேது, ராமனுடைய காரியம் கெடுக்கக்கூட கூடாது, அதை நான் கெடுக்கக்கூடாது, நான் நன்றாக அந்த காரியத்தை முடித்து விட வேண்டும். ஜனகாத்மஜாம் ஏகாம் ரஹிதே ஏகாச்ச கதம் பஸ்யேயம், ராமன் இல்லாத அந்த சீதா பிராட்டி தனியாக இருக்கின்றாலே அவளை நான் என்னால் பார்க்க முடியுமா, பார்க்க கொள்ளுமா, தனியாக ஏகாத்தத்தில் தனியாக எப்படி காண்பேன் அந்த சீதா பிராட்டியை என்கிறார் ஆஞ்சநேயர். அப்படி பார்க்க கொள்ளுமா, அப்படி சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் இல்லையே, அவளை நான் எப்படி பார்க்க போகிறேன் என்று நினைக்கிறார் ஆஞ்சநேயர். பிறகு பூதாஷ்சார்த்தோ நிபத்யந்தே தேசகால விரோதிதாஹ விக்லபம் தூதமாசாத்ய தம சூரியோதயே யதா. நம்மளுடைய சம்பிரதாயத்திற்கு முதல் முதல் தூதனாக சொல்லலாம் ஆஞ்சநேயர். ஒருவர் சொல்லி அந்த காரியத்தை மறுவரிடம் போய் நன்றாக செய்து கொடுப்பது என்பது
மிக கஷ்டமான காரியம். அப்படிப்பட்ட கஷ்டமான காரியத்தை நன்றாக செய்யாவிட்டால் அது இருவருக்கும் கெடுதல், தனக்கும் கெடுதல். அதைதான் நினைக்கிறார். எப்படி உபமா ஒரு அலங்காரத்துடன் சொல்லுகிறாரோ என்றால், அர்த்தாக பூதாச்ச விக்ளவம் பூதமாசாத்ய. சஞ்சலமான ஸ்திர புத்தியில்லான காரியங்கள் முடிவு பெறவனாக இருந்தால் ஸ்திரபுத்தி இல்லாத தூதனை நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. பூதாச்சார்த்தோ நிபத்யந்தே தேசகால விரோதிதா விக்ளவம் பூதமாசாத்ய. ஸ்திரபுத்தி இல்லாத இருக்கின்ற தூதனை வைத்துக் கொண்டு தேசகாலங்களுக்கு மாறுபட்டு சூரியோதயோயதா தமஹா சூரியோதயோயதா. சூரியோதய சமயத்தில் இருட்டாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி அஸ்திரமான புத்தியுடைய ஒரு தூதன் அவனை வைத்துக் கொண்டால் அப்படிதான் இருக்கும் என்று நினைக்கிறார். அதாவது தான் அப்படி இருக்கக்கூடாது என்ற நினைப்பில் நினைத்துக் கொண்டிருக்கிறார். சூரியோதய சமயத்தில் நிழல் இருந்தால், இருட்டு இருந்தால் எப்படியோ அதே போல ஸ்திர புத்தி இல்லாத ஒரு தூதன் உபயோகப்படமாட்டான் என்று நினைக்கிறார் ஆஞ்சநேயர். பிறகு இந்த கடைசி இன்றைய கடைசிய ஸ்லோகத்தில் அர்த்தானர்த்தாந்தரே புத்தி நிச்சிதாபி நசோபதே காதயந்தி ஹி காரியாணி தூதாஹ பண்டிதமானினஹ. அழகாக ஒரு பதத்தை போட்டார் வால்மீக பகவான். என்னவென்றால், பண்டிதமானினஹ, நான் தான் பெரிய பண்டிதன், எனக்கு நான் தான் சர்வஜன், எனக்கு மிஞ்சியது யாரும் இல்லை என்று நினைக்கிறார்களே அவரை பற்றி கூட நாம் நினைக்கலாம். ஏனென்றால் அர்த்தானர்த்தாந்தரே, அர்த்தான் இது செய்யத்தகும், அனர்த்தாந்தரே இது செய்யத்தகாது என்ற விஷயத்தில் புத்தி நிச்சிதாபி நசோபதே. நிச்சிதாபி புத்தி நசோபதே. நன்றாக நாம் தீர்மானிக்கப்பட்டதாக இருந்தாலும் உத்தேசத்த காரியம் எப்போதும் ஆகறதில்லை. அதாவது நாம் தான் பிராஜ்ஞன், என்னால பண்ண முடியும், எனக்கு தவறு வேறு யாருக்கும் தெரியாது என்று நாம் நினைப்போமே. எப்படிப்பட்ட புத்தியா இருந்தாலும் சரி, அது காரியம் நடக்கிறதில்லை சில சமயத்தில். ஏனென்றால் காதயந்தி காரியாணி, காதயந்தி காரியாணி, காரியங்கள்லாம் கெட்டு போறது. எப்படி என்றால் தூதாக பண்டிதமானினஹ, நான் தான் பண்டிதன், தன்னைத்தானே எல்லாம் தெரிந்தவனாக நினைத்துக் கொள்பவன் பண்டிதன். அப்படி பண்டித மானினஹான் என்று போட்டார். அதாவது அபிமானி, அகங்காரம் உள்ளவர்கள். அப்படி பண்டிதன் என்ற அகங்காரம் உடையவர்கள் எல்லா காரியத்தையும் கெடுத்து விடுகிறார்கள் என்ற விஷயத்தை ஆஞ்சநேயர் நினைத்தார் என்று வால்மீகி பகவான் தெரிவிக்கிறார். ஆக தன்னுடைய தூத காரியம், தன்னுடைய அந்த சீதா பிராட்டியை தேடுவது என்ற ஒரு காரியத்தை நன்றாக செய்ய வேண்டும் நினைப்பில், தானும் அகங்காரமாக இருக்கக்கூடாது என்ற நினைப்பில், தானும் நன்றாக செய்ய வேண்டும் என்ற நினைப்பில் இந்த விஷயங்கள்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த 10 ஸ்லோகங்களில் ஆஞ்சநேயர் பல விஷயங்களும் தெரிவித்து தான் எப்படி தூதனாக இந்த லங்காபுரியில் பிரவேசித்து அந்த சீதா பிராட்டியை தேட வேண்டும் என்ற விஷயத்தை தெரிந்து கொண்டார். இப்போது இதையெல்லாம் நான் நினைத்துக் கொண்டு அந்த சுந்தரகாண்ட பாராயணத்தை செய்வோம். யாவஜ்ஜானாமி யாவஜ்ஜானாமி வைதேஹி வைதேஹி யதி யதி ஜீவதி வா நவா ஜீவதி வா நவா தத்ரைவா தத்ரைவா சிந்தயிஷ்யாமி சிந்தயிஷ்யாமி த்ருஷ்ட்வா தாம் த்ருஷ்ட்வா தாம் ஜனகாத்மஜாம் ஜனகாத்மஜாம் யாவஜ்ஜானாமி யாவஜ்ஜானாமி வைதேஹி வைதேஹி யதி யதி ஜீவதி வா நவா ஜீவதி வா நவா தத்ரைவா தத்ரைவா சிந்தயிஷ்யாமி சிந்தயிஷ்யாமி த்ருஷ்ட்வா தாம் த்ருஷ்ட்வா தாம் ஜனகாத்மஜாம் ஜனகாத்மஜாம் ततसह ततसह चिंतयामासा चिंतयामासा मुहूर्तम मुहूर्तम कपिकुञ्जरः कपिकुञ्जरः गिरिशृंगे गिरिशृंगे स्थितस्तस्मिन् स्थितस्तस्मिन् रामस्याभ्युदये रामस्याभ्युदये रतः ततसह ततसह चिंतयामासा चिंतयामासा मुहूर्तम
मुहूर्तम् कपिकुञ्जरः कपिकुञ्जरः गिरिशृङ्गे गिरिशृङ्गे स्थितस्तस्मिन् स्थितस्तस्मिन् रामस्याभ्युदये रामस्याभ्युदये रतः रतः अनेन रूपेण अनेन रूपेण मया मया न शक्या रक्षसां पुरी प्रवेष्टुं प्रवेष्टुं राक्षसैः राक्षसैः गुप्ता गुप्ता क्रूरैः क्रूरैः बलसमन्वितैः बलसमन्वितैः अनेन रूपेण अनेन रूपेण मया मया न शक्या रक्षसां पुरी प्रवेष्टुं प्रवेष्टुं राक्षसैः राक्षसैः गुप्ता गुप्ता क्रूरैः क्रूरैः बलसमन्वितैः बलसमन्वितैः उग्रौजसो उग्रौजसो महावीर्याः महावीर्याः बलवन्तश्च बलवन्तश्च राक्षसाः राक्षसाः वञ्चनीयाः वञ्चनीयाः मया सर्वे मया सर्वे जानकीं जानकीं परिमार्गता परिमार्गता उग्रौजसो उग्रौजसो महावीर्याः महावीर्याः बलवन्तश्च बलवन्तश्च राक्षसाः राक्षसाः वञ्चनीयाः वञ्चनीयाः मया सर्वे मया सर्वे जानकीं जानकीं परिमार्गता परिमार्गता लक्ष्यालक्ष्येण लक्ष्यालक्ष्येण रूपेण रूपेण रात्रौ रात्रौ लङ्कापुरी मया लङ्कापुरी मया प्रवेष्टुं प्रवेष्टुं प्राप्तकालं मे प्राप्तकालं मे कृत्यं कृत्यं साधयितुं साधयितुं महतु महतु लक्ष्यालक्ष्येण लक्ष्यालक्ष्येण रूपेण रूपेण रात्रौ रात्रौ लङ्कापुरी मया लङ्कापुरी मया प्रवेष्टुं प्रवेष्टुं प्राप्तकालं मे प्राप्तकालं मे कृत्यं कृत्यं साधयितुं साधयितुं महतु महतु तांपुरीं तांपुरीं तादृशीं दृष्ट्वा तादृशीं दृष्ट्वा दुराधर्षां दुराधर्षां सुरासुरैः सुरासुरैः हनुमान हनुमान चिन्तयामास चिन्तयामास विनिश्चित्य विनिश्चित्य मुहुर्मुहुः मुहुर्मुहुः तांपुरीं तांपुरीं तादृशीं दृष्ट्वा तादृशीं दृष्ट्वा दुराधर्षां सुरासुरैः सुरासुरैः हनुमान हनुमान चिन्तयामास चिन्तयामास विनिश्चित्य विनिश्चित्य मुहुर्मुहुः मुहुर्मुहुः केनोपायेन केनोपायेन पश्येयम् पश्येयम् मैथिलीम् मैथिलीम् जनकात्मजाम् जनकात्मजाम् अदृष्टः अदृष्टः राक्षसेन्द्रेण राक्षसेन्द्रेण रावणेन रावणेन दुरात्मना दुरात्मना केनोपायेन केनोपायेन पश्येयम् पश्येयम् मैथिलीम् मैथिली जनकात्मजाम् जनकात्मजाम् अदृष्टः अदृष्टः राक्षसेन्द्रेण राक्षसेन्द्रेण रावणेन रावणेन दुरात्मना दुरात्मना न विनश्येतु न विनश्येतु कथं कार्यं कथं कार्यं रामस्य रामस्य विदितात्मनः विदितात्मनः एकामेकश्च एकामेकश्च पश्येयं पश्येयं रहिते रहिते जनकात्मजाम् जनकात्मजाम् न विनश्येतु न विनश्येतु कथं कार्यं कथं कार्यं रामस्य रामस्य विदितात्मनः विदितात्मनः एकामेकश्च एकामेकश्च पश्येयं पश्येयं रहिते रहिते जनकात्मजा जनकात्मजा
भूतास्चार्थाः भूतास्चार्थाः विपद्यन्ते विपद्यन्ते देशकाला देशकाला विरोधिताः विरोधिताः विक्लवम् विक्लवम् दूतमासाद्य दूतमासाद्य तमः तमः सूर्योदये यथा सूर्योदये यथा सूर्योदये यथा सूर्योदये यथा भूतास्चार्थाः भूतास्चार्थाः विपद्यन्ते विपद्यन्ते देशकाला देशकाला विरोधिताः विरोधिताः विक्लवम् विक्लवम् दूतमासाद्य दूतमासाद्य तमः तमः सूर्योदये यथा सूर्योदये यथा अर्थानर्थान्तरे अर्थानर्थान्तरे बुद्धिः बुद्धिः निश्चितापि निश्चितापि न शोभते न शोभते घातयन्ति हि घातयन्ति हि कार्याणि कार्याणि दूताः दूताः पण्डितमानिनः पण्डितमानिनः अर्थानर्थान्तरे अर्थानर्थान्तरे बुद्धिः बुद्धिः निश्चितापि निश्चितापि न शोभते न शोभते घातयन्ति हि घातयन्ति हि कार्याणि कार्याणि दूताः दूताः पण्डितमानिनः पण्डितमानिनः सुन्दरकाण्डे सुन्दरकाण्डे द्वितीयसर्गे द्वितीयसर्गे दशश्लोकाः दशश्लोकाः श्रीरामस्तुतिः श्रीरामस्तुतिः आपदाम् अपहर्तारम् अपहर्तारम् दातारम् दातारम् सर्वसम्पदाम् सर्वसम्पदाम् लोकाभिरामम् लोकाभिरामम् श्रीरामम् श्रीरामम् भूयो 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 नमाम्यहम् नमाम्यहम् फलश्रुतिः फलश्रुतिः बुद्धिर्बलम् बुद्धिर्बलम् यशोधैर्यम् यशोधैर्यम् निर्भयत्वम् निर्भयत्वम् आरोगिता आरोगिता अजाड्यम् अजाड्यम् वाक्पटुत्वञ्च वाक्पटुत्वञ्च हनुमतो हनुमतो मरणातो मरणात् भवेत् श्रीहनुमते नमः अथा धन्वन्तरि धन्वन्तरि ध्यानम् अच्युतानन्त अच्युतानन्त गोविन्द गोविन्द विष्णु विष्णु नारायणामृत नारायणामृत रोगान्मे रोगान्मे नाशय नाशय अशेषान् आशु आशु धन्वन्तरे धन्वन्तरे हरे हरे आरोग्यम् आरोग्यम् दीर्घम् दीर्घम् आयुष्यम् आयुष्यम् बलम् बलम् तेजः तेजः धियम् धियम् श्रियम् श्रियम् स्वभक्तेभ्यः स्वभक्तेभ्यः अनुगृह्णन्तम् अनुगृह्णन्तम् वन्दे वन्दे धन्वन्तरिम् धन्वन्तरिम् हरिम् हरिम् धन्वन्तरेः धन्वन्तरेः इमम् श्लोकम् भक्त्या नित्यम् पठन्ति ये अनारोग्यम् अनारोग्यम् न तेषाम् स्यात् सुखम् जीवन्ति जीवन्ति ते चिरम् ॐ नमो भगवते वासुदेवाय वासुदेवाय धन्वन्तरये अमृतकलशहस्ताय वज्रजलौकहस्ताय सर्वामय विनाशनाय त्रैलोक्यनाथाय महाविष्णवे स्वाहा वासुदेवाय वासुदेवाय विद्महे विद्महे सुधाहस्ताय सुधाहस्ताय धीमहि धीमहि तन्नो तन्नो धन्वन्तरिः धन्वन्तरिः प्रचोदयात् प्रचोदयात् भक्तर्गळे इन्று சனிவாசரம்
அதாவது சனிக்கிழமை திருவேங்கடமுடையானுக்கு உகந்த நாள். அப்படிப்பட்ட இன்று ஸ்ரீ வெங்கடேஸ்வர அஷ்டோத்தர நாம ஸ்தோத்திரத்தை இப்பொழுது நாம் பாராயணம் பண்ணுவோம். அீவேங்கடேஸ்வர அஷ்டோத்தர அஷ்டோத்தர சதநாமஸ்தோத்ரம் சதநாமஸ்தோத்ரம் முனய ஊசுஹு முனய ஊசுஹு சூத சர்வார்த்தா சூத சர்வார்த்தா தத்வஜ்ஞா தத்வஜ்ஞா சர்வ வேதாந்த பாரகா சர்வ வேதாந்த பாரகா யேன சாராதிதஹ யேன சாராதிதஹ ப்ரூஹிணோ முனே பிருஷ்டாசூத்தமனி முனிசூத உச்சித்து மஹத்கோப்யம் பகவத்ப்ரீதி காரகம் புராசேஷேண கதிதம் கபிலாய கபிலாய மஹாத்மனே மஹாத்மனே நாம்நாம் நாம்நாம் அஷ்டசதம் புண்ணியம் அஷ்டசதம் புண்ணியம் பவித்ரம் பவித்ரம் பாபநாசனம் பாபநாசனம் ஆதாய ஆதாய ஹேம பத்மானி ஹேம பத்மானி ஸ்வர்ணதி ஸ்வர்ணதி சம்பவானி ச சம்பவானி ச ப்ரஹ்மா து முனிபூஜிதைஷ்டம் லப்தவான் ப்ரஹ்மா சர்வலோக பிதாமஹ பவத்பிரபி பவத்பிரபி பத்மைஸ்ச பத்மைஸ்ச சமர்ச்யஹ சமர்ச்யஹ தைஸ்ச நாமபிஹி தைஸ்ச நாமபிஹி தேஷாம் தேஷாம் சேஷநகாதீஸ சேஷநகாதீஸ மானசோல்லாசகாரிணாம் மானசோல்லாசகாரிணாம் நாம்நாம் அஷ்டசதம் நாம்நாம் அஷ்டசதம் வக்ஷ்யே வக்ஷ்யே வெங்கடாத்ரி வெங்கடாத்ரி நிவாசினஹ நிவாசினஹ ஆயுராரோக்யதம் ஆயுரோக்யதம் பும்சாம் பும்சாம் தனதான்ய சுகப்ரதம் தனதான்ய சுகப்ரதம் ஞானப்ரதம் ஞானப்ரதம் விசேஷேண விசேஷேண மஹதைஸ்வர்ய மஹதைஸ்வர்ய காரகம் காரகம் அர்ச்சயேது அர்ச்சயேது நாமபிஹி நாமபிஹி திவ்யைஹி திவ்யைஹி வெங்கடேஷ வெங்கடேஷ பதாங்கிதைஹி பதாங்கிதைஹி நாம்நாம் நாம்நாம் அஷ்டசதஸ்யாஸ்ய அஷ்டசதஸ்யாஸ்ய ருஷிர் ப்ரஹ்மா ருஷிர் ப்ரஹ்மா ப்ரகீர்த்திதஃ ப்ரகீர்த்திதஃ சந்தோ நுஷ்டுபு சந்தோ நுஷ்டுபு ததா தேவஹ ததா தேவஹ வெங்கடேஷஹ வெங்கடேஷஹ உதாஹృతஹ உதாஹృతஹ நீலகோக்ஷீரா நீலகோக்ஷீரா சம்பூதஹ சம்பூதஹ பீஜமித்யுச்யதே பீஜமித்யுச்யதே புதைஹி புதைஹி ஸ்ரீநிவாஸஹ ஸ்ரீநிவாஸஹ ததா சக்திஹி ததா சக்திஹி ஹృదయம் ஹృదయம் வெங்கடாதிபஹ வெங்கடாதிபஹ விநியோகஹ விநியோகஹ ததாபீஷ்ட ததாபீஷ்ட சித்யர்த்தேச சித்யர்த்தேச
निगद्यते निगद्यते ओं नमो वेंकटेशाय ओं नमो वेंकटेशाय शेषाद्रि निलयाय च शेषाद्रि निलयाय च वृषा वृषा दुर्गोचरायाथ दुर्गोचरायाथ विष्णवे विष्णवे सततं नमः सततं नमः सदंजन सदंजन गिरीशाय गिरीशाय वृषाद्रिपतये नमः वृषाद्रिपतये नमः मेरुपुत्र गिरीशाय मेरुपुत्र गिरीशाय परस्वामितटीजुषे परस्वामितटीजुषे कुमारा कुमारा कल्पसेव्याय कल्पसेव्याय वज्रिदृकु वज्रिदृकु विषयाय च विषयाय च सुवर्चला सुतन्यस्ता सुवर्चला सुतन्यस्ता सैनापत्य सैनापत्य भराय च भराय च रामाय रामाय पद्मनाभाय पद्मनाभाय सदा सदा वायुस्तुताय च वायुस्तुताय च व्यक्तवैकुण्ठलोकाय व्यक्तवैकुण्ठलोकाय गिरिकुञ्जविहारिणे गिरिकुञ्जविहारिणे हरिचन्दन हरिचन्दन गोत्रेन्द्र गोत्रेन्द्र स्वामिने स्वामिने सततं नमः सततं नमः इति इति श्रीवेङ्कटेश्वर श्रीवेङ्कटेश्वर अष्टोत्तरशतनाम अष्टोत्तरशतनाम स्तोत्रे स्तोत्रे षोडश श्लोकाः षोडश श्लोकाः अथ नवग्रह प्रार्थना नवग्रह प्रार्थना आरोग्यं पद्मबन्धुः आरोग्यं पद्मबन्धुः वितरतु नितरां वितरतु नितरां संपदं सीतरश्मिः संपदं सीतरश्मिः भूलाभं भूमिपुत्रः भूलाभं भूमिपुत्रः सकलगुणयुतां सकलगुणयुतां वाग्विभूतिं च सौम्यः वाग्विभूतिं च सौम्यः सौभाग्यं सौभाग्यं देवमन्त्री सौभाग्यं देवमन्त्री रिपुभयशमनम् रिपुभयशमनम् भार्गवशौर्यमार्किः भार्गवशौर्यमार्किः दीर्घायुस्सैंहिकेयः दीर्घायुस्सैंहिकेयः विपुलतरयशः विपुलतरयशः केतुराचन्द्रतारम् केतुराचन्द्रतारम् अरिष्टानि प्रणश्यन्तु अरिष्टानि प्रणश्यन्तु दुरितानि भयानि च दुरितानि भयानि च शान्तिरस्तु शुभं मेऽस्तु शान्तिरस्तु शुभं मेऽस्तु ग्रहाः कुर्वन्तु मङ्गलम् ग्रहाः कुर्वन्तु मङ्गलम् अथ क्षमा प्रार्थना अथ क्षमा प्रार्थना यदक्षरपदभ्रष्टम् यदक्षरपदभ्रष्टम् मात्राहीनं च यद्भवेत् मात्राहीनं च यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देवा तत्सर्वं क्षम्यतां देवा नारायण नमोऽस्तु ते नारायण नमोऽस्तु ते अथ भगवत्समर्पणम् अथ भगवत्समर्पणम् कायेन वाचा मनसेन्द्रियैर्वा कायेन वाचा मनसेन्द्रियैर्वा बुद्ध्यात्मना वा प्रकृते स्वभावात् बुद्ध्यात्मना वा प्रकृते स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयामि नारायणायेति समर्पयामि अथ मङ्गलम् अथ मङ्गलम् श्रियः कान्ताय श्रियः कान्ताय कल्याणनिधये कल्याणनिधये निधयेऽर्थिनां निधयेऽर्थिनां श्रीवेङ्कटनिवासाय श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलम् श्रीनिवासाय मङ्गलम् भक्तर्गले இதுவரைக்கும் இன்று சுந்தரகாண்டம் பாராயணம் சனிக்கிழமையாக கலை வெங்கடநாயகா அந்த சனிக்கிழமை விசேஷமாக ஸ்ரீ வெங்கடேஸ்வர அஷ்டோத்தர நாமஸ்தோத்திரத்தையும் பாராயணம் பண்ணினோம் அப்படியே தன்வந்தரி மகாபாராயணம் நவகிரக பிரார்த்தனை க்ஷமா பிரார்த்தனை பகவத் சமர்ப்பணம் கடைசியில் திருவேங்கடமுடையாருடைய மங்களாசாசனத்துடன் நாம் இன்றைய பாராயணத்தை முடித்துக்கொண்டோம் நாளை இதே சமயத்தில் நாம் சுந்தரகாண்ட பாராயணத்தில் கலந்து கொள்வோம் ஓம் நமோ வெங்கடேஷாய
नमो आंजनेयम् नमो दिव्यकायम् नमो वायुपुत्रम् नमो सूर्यमित्रम् नमो निखिल रक्षाकरम् रुद्र रूपम् नमो मारुतिम् रामदूतम् नमामि नमो वानरेशम् नमो दिव्यभासम् नमो वज्रदेहम् नमो ब्रह्मतेजम्